சென்னையில தொடங்கிட்டு நடைய அடையாறுல பார்த்துட்ட தாயே அன்னையே எங்க கூட நீயும் ஆயே வருடத்துல ஒரு முறை தாங்க மாதாக்கு கொடியேத்துவாங்க பெருவிழா இது 10 நாட்கள் திருவிழா வழி நெடுக்க மாதா தேரி தக தகன்னு சொல்லிக்கிது பாரு மாதா கிட்ட உனக்கு என்ன வேணும் கேளி மண்டிட்டு ஜபித்திடுங்க பிரார்த்தனைய செலுத்திடுங்க ரொம்ப தூரம் இன்னும் போனோம் சீக்கிரம் எல்லாரும் வாங்க அகிலமே போட்டும் வல்லமை நிறைஞ்ச வேளாங்கண்ணி அம்மா உன் அற்புதம் அளிக்கும் ஒவ்வொன்றாக பாட்டு